பர்வீன் பான் மேம் அவர்களுக்கு உங்களோட மெசேஜ், உங்களுடைய இதுகளை செய்திகளை நிறைய கேட்பேன் நான். அடிக்ட்டுன்னு ஒரு பக்கம் நான் அடிக்ட்டுன்னு கூட வச்சுக்காங்க நீங்கள். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஒன்று மட்டும் நீங்கள் இந்த தாவீது மெசேஜ் நீங்கள் சொன்னது அதை கொஞ்சம் திருத்திக்கிட்டால் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு அது தெரியல. ஏன்னா எனக்கு பெரிய படித்தவங்க நாங்கள் அவ்வளோலாம் ஒன்றும் இல்லை மேம். அதனால் ஏதாவது நான் தப்பாக சொன்னால் நீங்கள் அதை தவறாக நினச்சிக்காதீங்க. ஆனால் அந்த மெசேஜில் என்னென்னு கேட்டிங்கன்னா, தாவீது 8 வயசு தான். 8 வயசுன்னா ஆண்டவரோட அபிஷேகம் பண்ணப்பட்டிருப்பார். அவர் வீட்டில் இருக்கிறப்ப பக்கத்து நாட்டுக்கும் நம்ம நாட்டுக்கும் இஸ்ரேலில் ரெண்டு ஜனங்களுக்கும் சண்டை நடக்கும். சண்டை வரும்போது அவன் என்ன பண்ணியிருப்பான், பக்கத்து நாட்டுக்காரன் லெபனான் இருக்குது, அந்த மாதிரி லெபனான் கிட்ட ஒரு மாம்ச மலைன்னு சொல்லப்படுற ஒரு கோலியாத், பெரிய ஒரு மிக ஹைட்டும் வெயிட்டான ஒரு மனுஷன் அங்கே நிற்பான். அப்போ நிற்கும்போது அந்த சண்டை அவங்களுக்கு பின்னாடி ஒரு கூட்டம் நிற்கும். இவனை தடுத்து இவனை ஜெயிச்சுட்டு நீங்கள் எங்களோட போரிடுங்கன்னு சொல்லி அவங்க பின்னாடி இருப்பாங்க ஒரு கூட்டம். அப்போ இவங்கக்கிட்ட சண்டைக்கு போகக்கூடிய தாவீது நம்ம இஸ்ரேல் யூதர்கள் காத்துட்ருப்பாங்க. இவன் போய் என்ன பண்ணியிருப்பான், இவனை பார்த்தோன்னே எல்லாருமே தயங்கி ஒதுங்கி நிற்பாங்க. ஆனால் யாரையும் அவன் சாப்பிடலாம் மாட்டான். அவன் உங்களுக்கு தெரியுமே, இப்போ நம்ம நாட்டுகளெல்லாம் திருவிழா கொண்டாடினா கூட கெட்ட வார்த்தையில் பேசிட்டு அசிங்கமாக இது பண்ணிவிட்டு அதை பார்த்து சிரிச்சுட்டு கேள்வி பண்ணிகிட்டு இருப்பாங்க ஜனங்க. இப்போ வேஷக்காரங்களை விட்டாங்கன்னா அவங்க அசிங்கமாக இது பண்ணுவாங்க. அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க நாடகமெல்லாம் போட்டாங்கன்னா, இல்லைங்களா? அந்த மாதிரி அவன் என்ன பண்ணிகிட்ருப்பான், இந்த தேவனை அவன் கெட்ட வார்த்தையில் பேசுவான். உன்னால் என்ன பண்ண முடியும், உங்கள் தேவனால் என்னை என்ன பண்ணிட முடியும்னு சொல்லி அவன் கெட்ட வார்த்தையில் ரொம்ப வல்கற வார்த்தையில் பேசுகிறான். அதை கேட்டுட்டு இருக்கும்போது இவங்கெல்லாம் பேசாமல் என்ன பண்ண வாயை முடிச்சு பேசாமல் உட்காந்துருப்பாங்க. இப்போ இஸ்ரேலில் ஆளுகின்ற ஒரு சவுல், அந்த சவுல் கிட்டத்தட்ட ஹைட்டும் வெயிட்டும் அவர் ஒரு போருக்கு தலைவன் தான், போர் தலைவனுக்கு தளபதியாக இருக்கிறான். அவரையே தான் அபிஷேகம் பண்ணப்பட்ட அந்த ஹைட்டு வெயிட்டு அந்த மனுஷனுடைய அழகு அங்கஸ்தை பார்த்து தான் அவருக்கு அபிஷேகம் பண்ணப்பட்ட ராஜாவாக்கியிருப்பாங்க. அவர்னாலே ஒன்றும் பண்ண முடியாமல் உட்காந்துருப்பார். அப்போ அந்த தாவீது என்ன பண்ணுவார், போருக்கு தன்னோட சகோதரர்கள் 8 சகோதரர் இருக்காங்களே, 8ஆவது சகோதரர் தான் இவர் என்ன பண்ணியிருப்பார், அந்த போருக்கு போயிருக்கிற அண்ணன்களுக்கு சாப்பாடு கொண்டு போவார். அவங்க அம்மா சொல்லியிருக்கோம் சாப்பாடு எடுத்துகிட்டு போய் அண்ணன்களுக்கு கொடுத்துட்டு வாங்க. அந்த சாப்பாடு எடுத்துகிட்டு விளாண்டுட்டு வந்திருக்கிறவர் இவர் இதை பார்த்துட்டு இவரும் வேடிக்கை பார்த்து நின்னும்போது, அப்போ அவன் கெட்ட வார்த்தை பேசும்போது இவனுக்கு கோபம் வரும். யாருக்கு, தாவீதுக்கு கோபம் வரும். என்ன இப்படி பேசுகிறானே அப்படின்னு. நம்ம தேவனை ஒரு விருத்த சேதனமே இல்லாத ஒரு மனுஷன் இவ்வளோ கெட்ட வார்த்தை நம்மளை பேசுகிறானே நம்ம தேவனை, இவனை விடக்கூடாதுன்னு சொல்லி போய் அந்த சவுலுக்கிட்ட அவன் கேட்கும்போது, இல்லை சும்மா இருக்கா, நாங்கள் அண்ணனுங்க மிரட்டுவாங்க, போங்கடா அந்த பக்கம் போடா, அவனை நாங்களே எதிர்க்க முடியாமல் தான் உட்காந்துருக்குறோம் அப்படின்னு. அப்போ இவன் என்ன சொல்லுவார், இல்லை நான் ஒரு நாள் என்னுடைய ஆடை நான் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தேன் தோட்டத்தில் காட்டுக்குள்ளே. அப்போ ஆடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது என்னுடைய ஆட்டை ஒரு சிங்கம் பிடிச்சிட்டு போயிடுச்சு. அப்போ அந்த சிங்கத்தை வாயை 2ஆக பிளந்து என்னோடய ஆடை நான் மீட்டேன். ஒரு தாட்டி கரடி பிடிச்சிட்டு போச்சு, அந்த கரடியும் நான் என்ன பண்ணேன், அந்த கரடி வாயிலேருந்து நான் தப்ப வச்சேன். அப்போ இவர் ஒரு மியூசிக் போடுறவர். அந்த காலத்துலேயே ஒரு கிட்டார் வாசிக்கிறாங்களே, இந்த காலத்து கிட்டாரு வீணைங்கெல்லாம் வாசிக்கிறாங்களோ அந்த மாதிரி அவர் இது பண்ணிகிட்ருக்கிறவர். அவருக்கு அது ரொம்ப டைம் பாஸு, அவருக்கு அது பொழுதுபோக்கு, அவருக்கு ரொம்ப பிடிச்சது. அந்த மாதிரி அவர் பண்ணிட்டு இருக்கிறார். அந்த ஆடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது தனியாக ஆடு மேய்ச்சிட்டு காட்டுக்குள்ளே அவன் மறந்துடுறாங்க எல்லாருமே, அந்தளவுக்கு அது காட்டுக்குள்ளே இருப்பார் அவர். அப்படி இருக்கும்போது அவர் சொல்லுவார், எனக்கு அவர்கிட்ட கோலியாத்து அவர் தாவீதுக்கிட்ட கூழாங்கல்லுங்க வச்சு எப்போ பார்த்தா வில்லு அடிச்சுட்டு இருப்பார். வில்லு வச்சு அந்த காலத்தில் வில்லு அடிக்கிறாங்களே, அது ஒரு துணியில் சுற்றி அடிச்சுட்ருப்பாங்க. அப்படி அடிச்சுட்டு இருக்கும்போது அப்படி அடிக்கிறதுனால அந்த சிங்கத்தையே நான் இது பண்ணிட்டேன், இந்த கோலியாத்தை எனக்கு ஏமாத்துறேன்னு சொல்லி என்ன பண்ணுவார், இவர் இது பண்ணும்போது மறுபடியும் அந்த சவுலுக்கிட்ட போய் இந்த மாதிரி செய்து, இந்த மாதிரி சின்ன பையன் இருக்கிறான், அவன் எப்போ சொல்லிட்டு இருக்கிறான்னு. அவன் விடுங்க, அவன் என்ன செய்கிறேன்னு செய்யிட்டு விட்டுருங்கன்னும் போது இவன் என்ன பண்ணிடுவான், அந்த கூழாங்கல்லை ஒரு துணியில் கட்டி எரிக்க வீசும். இன்றைக்கி பார்க்குற இந்த எகிப்தினை இனி காண மாட்டீர்கள்னு சொல்லி எகிப்திலேருந்து காப்பாற்றப்பட்ட அந்த சிவந்த சமுத்திரத்தை கடந்து வர்றாங்க இல்லையா, அப்போ இந்த வார்த்தை ஆண்டவர் சொல்வார். அதே வார்த்தை மாதிரி இவர் சொல்வார், இன்றைக்கி இது விருத்த சேதனமே இல்லாத இந்த கோலியாத்தை நமக்கு ஏமாத்துறோம், இவனால் நம்மளை என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அந்த கல்லை விட்டு எரியும்போது கரெக்டாக ஒரு நெத்தி போட்டில் பட்டு அவன் என்ன பண்ணிடுறான், கீழே சாஞ்சிடறான். கீழே சாஞ்ச ஸ்பாட்டில் என்ன பண்ணுறான், மடமடன்னு ஏறி எந்திரிச்சு போய் அந்த நீங்கள் சொன்ன மாதிரி அவருடைய அந்த பட்டயத்தை எடுத்து அவன் தலையை என்ன பண்ணிடுறான், வெட்டினோன்னா பின்னாடி நின்று கூட்டமெல்லாம் ஓடி போயிடுவாங்க பயந்துட்டு. அப்போ இவங்க ஜெயிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இவருக்கு ஒரு நல்ல ஒரு பதவிகளெல்லாம் கொடுக்கப்பட்டு அந்த இவரோடையே இருக்குது, யார், சவுலோடைய ஆட்சியில் கூடவே வைக்கப்பட்டிருக்குது. நிறைய இருக்குது, இந்த பைபிளோடைய ஸ்டோரிகள் நிறைய இருக்குது.
சிலது அந்த இது மட்டும் இன்றைக்கி விட்டுட்டுங்க. அவன் யாரையும் சாப்பிடல, கெட்ட வார்த்தை தான் அவன் பேசிகிட்டு இருப்பான். சாப்பிட்டாங்கன்னு பைபிளில் சொல்லப்படலை. சாப்பிட்ருந்தா அவன் பக்கத்தில் யாரும் நின்றுக்க மாட்டாங்க இல்லைங்களா? அதனால் இது ஒன்று மட்டும் நீங்கள் திருத்திக்கோங்க மேம். மத்தபடி நீங்கள் பைபிள் வசனங்களை நிறைய நீங்கள் பேசுகிறீங்க. அதை நான் ரொம்ப உன்னிச்சு கேட்பேன். நானும் கிறிஸ்டின் தான். எனக்கு ரொம்ப பிடிக்கும் உங்களை. நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தேன்னா இதை நீங்கள் மன்னிச்சுக்கோங்க. திருத்திக்கிறேன் நான். எதாக இருந்தால் எனக்கு தெரியப்படுத்துங்க.